ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஆர்எஃப் ரியாலிட்டி சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து ஃப்ரிட்ஜ் கண்டெய்னர் தான் நான் வாங்கியிருக்கேன். இது வந்து ரொம்ப நாளாக நான் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். இப்போ தான் நான் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கேன். இந்த வீடியோ எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம குயிக்காக அன்பாக்சிங் பார்த்துடலாம். இப்போ இந்த ஃப்ரிட்ஜ் கண்டெய்னர் வந்து பார்த்திங்கன்னா நான் ஃப்ளிப்கார்ட்டில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கேன். 6 பீஸ் வரும். இந்த 6 பீஸும் வந்து பார்த்திங்கன்னா ரேட் வந்து 322 ரூபா தான். இப்போ பாக்ஸ் ஓப்பன் பண்ணி கண்டெய்னர் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆர்எஃப் ரியாலிட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பேக்கிங்கை வந்து பார்த்திங்கன்னா நல்லா சேஃப்டியாக தான் பேக் பண்ணியிருக்காங்க. இப்போ ஓப்பன் பண்ணி நம்ம கண்டெய்னர் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இதில் ஏதாவது உங்களுக்கு டேமேஜ் இருந்ததுன்னா நம்ம வந்து ரிட்டன் பாலிசியும் இதில் கொடுத்துருக்காங்க. 7 டேஸ்க்கு வந்து ரிட்டன் பாலிசி கொடுத்துருக்காங்க. ஏதாவது டேமேஜ் இருந்தால் நம்ம ரிட்டன் பண்ணிக்கலாம். இப்போ மூடி தனியாக பாக்ஸ் தனியாக கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த மூடி வந்து பார்த்திங்கன்னா 6 பீஸ் கரெக்டாக இருக்குது. எந்த ஒரு டேமேஜும் இல்லை. அதே மாதிரி பாக்ஸும் 6 பீஸ் இருக்குது. இந்த கண்டெய்னருடைய ஸ்பெஷலே வந்து பார்த்திங்கன்னா இந்த பாக்ஸுக்கு நடுவில் கொடுத்துருக்கக்கூடிய இந்த ஃபில்ட்ரு மாதிரி இருக்கக்கூடிய பிளேட் தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே கேப்பில் உங்களுக்கு சின்ன சின்ன நாபு மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். நான் ஜூம் பண்ணி காட்டுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 இன்ச்சுக்கு உங்களுக்கு வந்து ஹைட் கொடுக்கும். இது பாக்ஸுக்கு நடுவில் வச்சுட்டு நம்ம வெஜிடபிள் ஃப்ரூட் எது வச்சாலுமே அதில் இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் நம்மளுக்கு நல்லா ஃபில்டர் ஆகிடும். இப்போ பாக்ஸும் நல்லா ஹெவியாகவே கொடுத்துருக்காங்க. இதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். இப்போ மேக்ஸிமமாக நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெஜிடபிள் ஃப்ரூட்ஸு இதெல்லாமே வந்து இந்த மாதிரி கவரில் தான் வந்து ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுருப்போம். நானும் வந்து இத்தனை நாளாக இந்த மாதிரி தான் நான் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுருக்கேன். இதுலேயுமே பார்த்திங்கன்னா காய்கறிங்க 3 நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். ஆனால் குளிர்காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய தண்ணி வந்து அதிகமாக இதில் ஃபார்ம் ஆகிறதுனால காய்கறியெல்லாம் சீக்கிரமே நம்மளுக்கு வந்து அழுகுன மாதிரி ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் இதுக்காகவே நம்ம பிளாஸ்டிக் கவரை நிறைய கிச்சனில் ஸ்டோரேஜ் பண்ணி வைப்போம். ஒரு முறை யூஸ் பண்ணுற கவரை மறுபடியும் யூஸ் பண்ணவும் முடியாது. இடத்தையும் ரொம்ப அடைச்ச மாதிரியும் இருக்கும். ஆனால் இந்த கண்டெய்னரில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு முறை காய்கறியை எடுத்து யூஸ் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணியும் நம்ம வந்து வச்சுக்கலாம். ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா மசாலா தடவிய மீன், சிக்கன் இதெல்லாம் யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ நைட்டு மீதியான சிக்கன் இல்லைனா மீன் வந்து பார்த்திங்கன்னா இதில் நம்ம ஸ்டோரேஜ் பண்ணி வச்சிட்டோன்னா அதில் இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் நம்மளுக்கு ஃபில்டர் ஆகிடும். இப்போ வாஷ் பண்ண பாவக்காயை நான் எடுத்துகிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். கீழே எவ்வளோ தண்ணி ஸ்டோரேஜ் ஆகிருக்கு. இதே மாதிரியே நீங்கள் ஃப்ரிட்ஜில் யூஸ் பண்ணும்போதும் தண்ணியெல்லாம் உங்களுக்கு கீழே ஃபில்டர் ஆகி ஸ்டோரேஜ் ஆயிரும். இப்போ ஒவ்வொரு பாக்ஸ்லேயும் நான் வாஷ் பண்ணியிருக்கக்கூடிய காய்கறிகளை நான் வந்து ஃபில் பண்ணிக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா 1/4 கிலோவுக்கு மேலேயே வந்து நம்மளால் ஸ்டோரேஜ் பண்ண முடியுது. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பொருளாக இருக்கிறதுனால நான் இஞ்சி, அடுத்து லெமன், பச்சை மிளகாய் இது 3மே நான் ஒரே பாக்ஸில் வந்து நான் ஃபில் பண்ணிக்கிறேன். இப்போ இன்னொரு பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நான் கறிவேப்பிலையும் கொத்தமல்லியும் ஒரே பாக்ஸில் ஸ்டோரேஜ் பண்ணிக்கிறேன். இது வந்து நம்ம சமைக்கும்போது கறிவேப்பிலையும் கொத்தமல்லியும் நம்ம ஒன்றா தான் எடுப்போம். அந்த மாதிரி எடுக்கும்போது ஒரே பாக்ஸில் ஸ்டோர் பண்ணிக்கிட்டோன்னா எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ கொத்தமல்லியை நான் அடிபாகம் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம இந்த மாதிரி ஃபில் பண்ணிக்கலாம். அடுத்த பாக்ஸில் வெண்டைக்காய் நான் வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நம்ம வந்து ஃபில் பண்ணிக்கலாம். இப்போ 6 பாக்ஸ்லேயும் பார்த்திங்கன்னா நான் வந்து காய்கறிகளை ஃபில் பண்ணிட்டேன். பார்க்குறதுக்கே எவ்வளோ நீட்டாக சூப்பராக இருக்குது பாருங்கள். நான் இது மட்டும் இல்லாமல் ஃப்ரிட்ஜு டூர், ஃப்ரிட்ஜு வந்து ஆர்கனைஸ் எப்படி பண்ணுறது இது எல்லாமே வீடியோ அப்லோடு பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த வெஜிடபிள் ஸ்டோரேஜ் கண்டெய்னர் வந்து பார்த்திங்கன்னா டிரான்ஸ்பரண்ட்டாக கொடுத்துருக்கறனால நம்ம உள்ளே இருக்கிற காய்கறியெல்லாம் வெளியிலேயே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஃப்ரிட்ஜில் ஒவ்வொரு பாக்ஸாக நான் வந்து ஆர்கனைஸ் பண்ணிக்கிறேன். நான் வாங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருந்தது. சின்ன ஃப்ரிட்ஜாக இருக்குது, இந்த கண்டெய்னர் வந்து கரெக்டாக இருக்குமான்னு சொல்லிட்டு டவுட்டில் தான் வந்து நான் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். இப்போ வாங்கி யூஸ் பண்ணும்போது நல்லாவே செட் ஆயிடுச்சு பாருங்கள். இடமும் கரெக்டாக இருக்குது, பார்க்குறதுக்கும் ரொம்பவே நீட்டாக இருக்குது. இது சின்ன ஃப்ரிட்ஜுகளுக்கு மட்டும் இல்லை, பெரிய ஃப்ரிட்ஜு எல்லா ஃப்ரிட்ஜ்லேயுமே நம்ம சூப்பராக வந்து ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கண்டெய்னரில் வந்து பார்த்திங்கன்னா வெஜிடபிள் ஃப்ரூட்ஸ் இது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து இந்த நடுவில் இருக்கக்கூடிய இந்த ஃபில்டர் பிளேட்டை எடுத்துகிட்டு இந்த மாதிரி பொட்டுக்கடலை, ட்ரை ஃப்ரூட்ஸு, கோதுமை மாவு, ரவை இந்த மாதிரி எந்த ஒரு பொருளையுமே நம்ம இந்த பாக்ஸில் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி பொருட்கள் நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணும்போது தண்ணியும் விடாது. பாக்ஸும் பார்த்திங்கன்னா ஹேர் டைட்டாக கொடுத்துருக்காங்க. அதனால் உங்களுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இப்போ ஃப்ரிட்ஜ் டோர்லேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாக்ஸ் நல்லாவே நம்மளுக்கு செட் ஆகுது. அதனால் உங்களுக்கு எங்கே வந்து ஈஸியாக இருக்கோ நீங்கள் அங்கே வந்து ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். இந்த கண்டெய்னர் பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீசர்லேயும் யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆனால் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த சிக்கன், மட்டன் இதெல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷாக தான் யூஸ் பண்ணுவோம். அதிகமாக ஸ்டோர் பண்ணியெல்லாம் யூஸ் பண்ண மாட்டோம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன், மீன் இதெல்லாமே ஃப்ரிட்ஜில் நிறைய நாள் ஸ்டோர் பண்ணி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி சாப்பிடாமல் எமர்ஜென்சிக்காக ஒரு நாள் மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா ஹெல்த் இஷ்யூஸ் எதுவுமே இல்லாமல் நல்லா ஆரோக்கியமாக இருக்கலாம். இப்போ ஃப்ரிட்ஜில் பாக்ஸ் எல்லாம் நீட்டாக நம்ம அரேஞ்ச் பண்ணிட்டோம்.
இப்போ ஃப்ரிட்ஜில் மட்டும் இல்லைங்க, ரூமில் இருக்கக்கூடிய பீரோ, செல்ஃபு, கிச்சன் செல்ஃபு இதெல்லாம் எந்த இடமா இருந்தாலும் சரி, எனக்கு வந்து எடுத்த பொருளை எடுத்த இடத்துலையே வந்து நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணிடணும். அப்போ தான் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஆனால் எங்கள் வீட்டுக்காரும் எங்கள் பசங்களும் பார்த்திங்கன்னா அப்படியே ஆப்போசிட்டு. எந்த ஒரு பொருளையுமே எடுத்த இடத்துல வைக்க மாட்டாங்க. அங்கங்கே கலைச்சி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதனாலேயே வீட்டில் நிறைய சண்டையும் வரும். நீங்களும் உங்கள் வீட்டில் எப்படி திங்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது பாக்ஸில் வச்சுருக்கக்கூடிய வெஜிடபிள்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு நம்ம இப்போ செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஒரு 2 நாள் கழித்து நான் உங்களுக்கு செக் பண்ணி காட்டுறேன். இப்போ 2 நாள் ஆயிருக்கு. இப்போ இந்த பாக்ஸ் ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ள வெஜிடபிள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த பாக்ஸோடைய மூடியில் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ தண்ணி வந்து ட்ராப்ஸாக இருக்குது பாருங்கள். ஆனால் இந்த கேரட்டில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட தண்ணியே இல்லை. இந்த மேலே இருக்கக்கூடிய தண்ணி எல்லாம் பார்த்திங்கன்னா கீழேயே நம்மளுக்கு நல்லா ஸ்டோரேஜ் ஆகிடுது. காய்கறியும் பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. நம்ம கவர் யூஸ் பண்ணும்போதும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து தண்ணி விடும். ஆனால் அதில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து வெளியில் போகிறதுக்கு வழி இல்லாமல் காய்கறியெல்லாம் அழுகி போன மாதிரி ஆயிரும். ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா கீழேயே நம்மளுக்கு ஸ்டோரேஜ் ஆகிறதுனால காய்கறியும் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. இப்போ கொத்தமல்லி வந்து பார்த்திங்கன்னா நான் பாதி யூஸ் பண்ணிட்டேன். மீதி இருக்கிறது பாருங்கள் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. இப்போ அதே மாதிரி இஞ்சியும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கவரில் வைக்கும்போது ஒரு மாதிரி வளவளப்பாக உங்களுக்கு கெட்டு போன மாதிரி இருக்கும். ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்படி வச்சோமோ அதே மாதிரி நல்லா சூப்பராகவே இருக்குது. எனக்கு இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது, ரொம்பவும் பிடிச்சிருக்கு. அதனால் நான் ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கேன். உங்களுக்கும் இந்த மாதிரி பாக்ஸ் வேணும்னா, உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இல்லைனா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இந்த வெஜிடபிள் ஸ்டோரேஜ் கண்டெய்னர் பாக்ஸ் வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் சந்திக்கலாம்.